ஹாய் மக்களே, இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு இன்றைக்கி. அதனால் இவர் ரொம்ப டல்லாக இருக்கார். இவருக்கு ஒரு காது மட்டும் நிமிர்ந்துருக்கு, ஒரு காது வளைஞ்சிருக்கு. பயங்கர தூக்கத்தில் நைட்டெல்லாம் காவல் கற்றுப்பாரு போல். ஒரே தூக்கம் சொக்குது. நான் பேசுகிறதால டிஸ்டர்ப் ஆகுதா முடிச்சு முடிச்சு பார்க்குறாரு. அங்கே பாருங்க, அப்படியே தூக்கம் சொக்குது. இன்றைக்கி எல்லாருமே தூக்கத்தில் இருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் இன்றைக்கி குளிர் பேரத்தில் அதுவும் தூக்கம் சொக்குது போல். ஆளாளுக்கு சுருண்டு படுத்துக்கிறாங்க.